हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा माताजी हरे कृष्णा माताजी பிரணதி யாரு ஆஃபர் பண்றீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. யார் மாதாஜி ஆஃபர் பண்றீங்க பிரணதி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் பண்ணிட்டேன் மாதாஜி. சீதா பாலாஜி சொல்லுங்க மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானாந்தஸ்ய ஞானாஞ்சலசலாकया चक्षुरुन्मीलितं तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं पदाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं जाग्रजातं सकटन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादां सकटन ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशे गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते दत्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णाप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, நல்லா ஆஃபர் பண்ணீங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ இன்றைய அத்தியாயம் 11வது அத்தியாயம் பகவானுடைய விஸ்வரூப தரிசனம் பற்றி பார்க்க போகின்றோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இது பண்ணுங்க. ஹரே கிளாஸ். ஹலோ, சரி. பகவானுடைய அருளையும் கருணையும் வேண்டி இன்றைய இந்த வகுப்பில் பகவானுடைய விஸ்வரூபத்தை நாம் அனைவரும் தரிசிப்பதற்கு பகவானுடைய கருணையை வேண்டி பிரார்த்திப்போம். விஸ்வரூப சந்தர்சன யோகம் இந்த யோகத்துக்கு பெயர். இதுல முதலாவதாக நேற்றைய அத்தியாயத்துல நம்ம என்ன படிச்சோம்? பகவான் எதிலெல்லாம் இருக்கின்றார். 7வது அத்தியாயத்திலேயே எந்தெந்த வஸ்துக்கள்ல என்னென்ன சக்தியாக பகவான் இருக்கின்றார், அவருடைய சக்திகள் எல்லாம் பார்த்தோம். இன்று நேற்றைய அத்தியாயத்துல அவருடைய பூரணத்துவத்தின் எனது வைபவம் பற்றி பார்த்தோம். அதாவது மனிதர்களில் யார் யாராக பகவான் இருக்கின்றார் என்பதை பற்றி மிக தெளிவாக பார்த்தோம். ஆக பகவான் தான் அனைத்திற்கும் மூலம், அண்ட சராசரங்களுக்கு மூலம் பகவான் தான் அப்படிங்கிறத அர்ஜுனன் உணர்ந்துட்டாரு. ஆனா மற்றவர்களை எப்படி உணர வைப்பது? பின்னாடி வர்றவங்களுக்கு சந்தேகம் வரலாம் இல்லையா? ஆகையினால நேற்று பகவான் கூறிய அத்தனை வைபவங்களும் பகவான் கிட்ட இருக்கா என்பதை தனக்கு காட்டும்படியாக கேட்கின்றார்.
அதான் இன்றைய அத்தியாயம். அவருடைய தரிசனம், விஸ்வரூப தரிசனத்தை பற்றி பார்க்க போறோம். பகவானுடைய பிரபஞ்ச வடிவம். விஸ்வரூபம்ங்கிறது என்னன்னா பகவானுடைய பிரபஞ்ச வடிவம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மேங்களூர் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தரை வணங்கி நம்ம இன்றைய அத்தியாயத்தை ஆரம்பிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முதலாவது ஸ்லோகத்தை ஆரம்பிப்பதே அர்ஜுனன் தான். எப்பவுமே அர்ஜுனன் தான் சந்தேகம் கேட்பாரு. நம்முடைய சந்தேகங்களை எல்லாம் தீர்ப்பவரும் அவர் தான். இப்ப நான் சொல்றேன், நீங்க எல்லாருமே திரும்ப சொல்லணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுன உவாச்ச. சொல்லுங்க. மாதாஜி இடையில வராம பார்த்துக்கோங்க மாதாஜி. ரொம்ப முக்கியமான ஒரு இது விஸ்வரூப தரிசனம், பகவானுடைய தரிசனத்தை பெற போறோம். அதனால கொஞ்சம் மத் அனுகிரகாய பரமம். சொல்லுங்க. மத் அனுகிரகாய பரமம். மத் அனுகிரகாய பரமம். சேர்த்து சொல்லுங்க மாதாஜி. குஹ்யம் அத்யாத்ம சம்ஜிதம். குஹ்யம் அத்யாத்ம சம்ஜிதம். யத்வ யோக்தம் வசஸ்தேன. யத்வ யோக்தம் வசஸ்தேன. மோஹோயம் விகதோ மம. மோஹோயம் விகதோ மம. வாசிங்க மாதாஜி. பொருள் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர்கள். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்துவிட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வேண்டாம் மாதாஜி. நீங்க அடுத்தடுத்து வாசிக்கிறதே எனக்கு பெரிய தேங்க்ஸ் தான் மாதாஜி. பகவானுக்கு சேவை பண்றோம் எல்லாரும். ஓகேயா? அர்ஜுனன் என்ன கேக்குறாரு, என்ன சொல்றாருன்னா, ஆன்மீக சம்பந்தமா எவ்வளவோ ரகசியங்கள் எல்லாம் எனக்கு நீங்க சொல்லிட்டீங்க பகவானே. சாதாரணமாக இல்ல, அன்போடு சொன்னீங்க. ஆக இத்தகைய அறிவுரைகளை கேட்டதுனால எனக்கு நிறைய சந்தேகங்கள்லாம் இருந்துச்சு. அந்த சந்தேகம் எல்லாம் எனக்கு இப்போ நீங்கி விட்டது அப்படின்னு சொல்றாரு. ஓகேயா? அடுத்தடுத்து கொண்டு போகணும் மாதாஜி. 2வது ஸ்லோகம். இதுல என்ன சந்தேகம்னா, அவருக்கு ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசிய ஞானத்தை கேட்டார் இல்லையா? ஆன்மீக சம்பந்தமா பகவானுக்குரிய ரகசியத்தை கேட்டாரு. ஏன்னா அர்ஜுனன் அவருடைய நண்பன் தான், சாதாரண மனிதன் இல்லையா? அவனுக்கு எத்தனையோ சந்தேகங்கள். அந்த சந்தேகத்துல அறியாமையில இருந்தாரு, மயக்கத்துல இருந்தாரு. அந்த மயக்கம் எல்லாம் இப்போ தெளிந்து விட்டதாக கூறுகின்றார். பகவானை பற்றிய சந்தேகம் எதுவுமே இல்லை. ஏன் இல்ல? கிருஷ்ணருடைய தன்மையை அவர் மூலமாகவே அறிந்து கொண்டார் அர்ஜுனன். மேலும் மகரிஷிகளும் முனிவர்களும் கூட பகவானுடைய மகிமையை பற்றி சொன்னார்கள். அதையும் அதையும் படித்து கேட்டு தெரிந்து கொண்டார். இப்ப பகவானிடமிருந்து நேரடியாகவே அவர் அர்ஜுனன் அனைத்தையும் கேட்டார். அதிலிருந்து என்ன அறிந்து கொண்டார்? பகவான் தான் அனைத்திற்கும் மூலம், அனைத்து படைப்பிற்கும் பகவான் தான் காரணம். பகவான் தான் உயிர்வாளிகளுடைய இதயத்தில் பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றார் என்பதையும் அர்ஜுனன் தெரிந்து கொண்டார். இங்க மத் அனுகிரகாய அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பகவானை பற்றி முழுமையாக யார் ஒருவர் புரிந்து கொள்ள முடியும் என்றால் பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றால்தான் முடியும். கிருஷ்ணரை ஒருவர் அவருடைய அனுகிரகத்தாலேயே புரிந்து கொள்ள முடியும். நல்ல கவனிங்க. நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா அவருடைய கருணை வேணும் நமக்கு. ஓகேயா? அடுத்து 2வது இப்போ அவர் கேட்கிறாரு, எதை கேட்கிறாரு?
நீங்க உங்ககிட்ட இருந்து நீங்க சொன்னதுல இருந்து உங்களை பற்றிய சந்தேகம்லாம் எனக்கு தெரிந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாருன்னா, பவாப்யௌஹி பூதானாம். சொல்லுங்க. பவ அவ்யயவ் ஹி பூதானம். அதான் ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் இதை சேர்ந்து சொல்லுங்க மாதாஜி. வெரி குட். போதும் போதும். ஸ்ருதவ் ஸ்ருதவ் சொல்லுங்க. ஸ்ருதவ் விஸ்தரஷோபயா சொல்றேன் கவனிங்க. பவாப்யௌஹி பூதானாம் ஸ்ருதௌ விஸ்தரசோமயா கமலபத்ராச்ச மாஹாத்ம்யம் அபிசாவ்யயம். ஸ்ரீதேவி மாதாஜி ஏதோ கீச்சு கீச்சுன்னு கேக்குது மாதாஜி. யாரோ ஒருத்தரோட நெட்வொர்க் அந்த பக்கம் இருக்கு மாதாஜி. அதனால நீங்க ஸ்லோகம் படிங்க மாதாஜி. யாரையாவது வந்து நம்ம விளக்க உரை மட்டும் படிக்க சொல்லல மாதாஜி. யாரோ ஒரு டிவோட்டிக்கு தான் அப்படி இருக்கு மாதாஜி. அதனாலதான் நமக்கு எக்கோ ரொம்ப ஆகுது. ஓகே ஓகே மாதாஜி, எல்லாரும் சொல்லணும்னு பார்த்தேன் நானு. சரி, யாராவது வாசிங்க மாதாஜி. ப்ராப்ளம் கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் அறிவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவெட்ட பெருமைகளை உணர்ந்துள்ளேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனன் அடுத்து என்ன சொல்றாரு? தாமரை கண்களே உடையவரே. யாரு வந்து தாமரை கண்கள் உடையவர்? பகவான் கிருஷ்ணர். நம பங்கஜ நேத்ராய நம பங்கஜ அப்படின்ட்டு நம்ம இவங்க யாரு குந்தி தேவியே பாடியிருக்காங்க. பகவானுடைய கண்கள் தாமரை, அவரை போன்று குளிர்ந்த கண்கள், அவருடைய நாவி தாமரை போன்றது, அவருடைய கால்கள் தாமரை போன்றது, தாமரை போன்ற முகம். ஆக தாமரைக்கு வந்து பகவான் எல்லாம் தாமரை போன்று இருக்கிறதுனால தாமரைக்கு பெருமை. ஓகேயா? ஆக ஒவ்வொரு உயர்வாளியினுடைய தோற்றமும் மறைவினை பற்றி விவரமா உங்ககிட்ட இருந்து நான் கேட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நீங்கள் எப்படிப்பட்ட பெருமை உடையவர் என்பதையும் நான் உணர்ந்து கொண்டேன் என்று அர்ஜுனன் கூறுகின்றார். பகவானுடைய பெருமைகளை பற்றி பரிபூர்ணமாக உணர்ந்து கொண்டார் அர்ஜுனன். அடுத்தது மாதாஜி. ஆக அர்ஜுனன் வந்து தான் எப்படி பகவானை புரிந்து கொண்டார் என்பதை பற்றி விரிவாக சொல்றாரு. கிருஷ்ணர் தான் உத்தம புருஷர் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அவர் தான் அனைத்திற்கு மூலம் என்று சொல்றாரு. அடுத்து மூன்றாவதாக என்ன பார்க்கணும்னா, ஏவம் ஏதத்யதாத்வம் ஆத்மானம் பரமேஸ்வர திரஷ்டும் இச்சாமி தே ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்தம. யாராவது ப்ராப்ளம் இல்லாத? உத்தம புருஷரே, உனது உருவே நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கிறேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பகவான வந்து அர்ஜுனன் எப்படி கூப்பிடுறாரு? புருஷோத்தமா, உத்தம புருஷரே, உன்னத உருவே அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய உண்மை நிலையில் என் கண்முன் காண்கிறேன். ஆக பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு முன்னாடி நிற்கிறாரு இல்லையா? அதான் அவருடைய உண்மையான நிலை இல்லையா? 2 கைகளுடைய ரூபந்தான். அதை நான் உங்களை பாக்குறேன். இருந்தாலும் நீங்க உங்களை பற்றி விரிவா எனக்கு சொல்லி இருக்கீங்க இல்லையா? என்ன சொல்லியிருக்கீங்க? இந்த பிரபஞ்ச தோற்றம் அனைத்திற்கும் மூலம் நீங்க தான் என்று கூறியிருக்கிறீர்கள்.
இந்த நீங்கள் உங்களுடைய விரிவங்கம் தான் கார்ணோத கசாய விஷ்ணு. கார்ணோத கசாய விஷ்ணு தான் என்ன எதை ஏற்படுத்தினாரு? பிரபஞ்சம் முழுவதையும் தோற்றுவித்தார், மகத்தத்துவத்தை தோற்றுவித்தார். அந்த கார்ணோத கசாய விஷ்ணு தோற்றுவித்த பிரபஞ்சத்திற்குள்ளாக புகுந்தவர் யாரு? கார்ணோத கசாய விஷ்ணுனுடைய விரிவங்கமாகிய கர்ப்போத கஷாய விஷ்ணு. அந்த கர்ப்போத கஷாய விஷ்ணுடைய உதி கமலத்திலிருந்து வந்த தாமரை தண்டின் மேலாக இருந்த தாமரையில் உதித்தவர் யாரு? பிரம்மா. பிரம்மா யாரு? அவர் தான் முதல் ஜீவி. அவரிடம் இருந்து அவர்கிட்ட இருந்துதா, அவருக்கு பிறகுதான் சிவா, நாரதர், பிரஜாபதிகள் இவங்கெல்லாம் தோன்றி, மனுக்கள்லாம் தோன்றி எல்லா உயிர்வாழிகளும் படைக்கப்பட்டன அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம படித்தோம் இல்லையா? அதத்தான் பகவான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நான் எனது சுய விரிவினால எல்லா பிரபஞ்சத்துக்குள்ளாகவும் நுழைந்ததுனாலதான் இந்த ஜட உலகமே படைக்கப்பட்டது. அந்த ஜட உலகத்தின் அத்தனை செயல்களும் நடைபெற்று வருகின்றன அப்படிங்கிறத அவரு சொல்றாரு. ஓகேயா? ஆக அவர் சொன்னதை இவரு அர்ஜுனன் கேட்டா இல்லையா? அதை கேட்ட உடனே அர்ஜுனன் கேட்கிறான், பிரபஞ்ச தோற்றத்திற்குள் நீங்கள் உட்புகுந்து உள்ளீர் என்பதை நான் காணணும், அதுதான் என்னுடைய விருப்பம். ஓகேயா? உங்களுடைய ஐஸ்வர்ய ரூபத்தை தான் காண வேண்டும், அதுதான் என்னுடைய ஆர்வம் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆக பகவானுடைய ஐஸ்வர்ய ரூபத்தை பார்க்க வேண்டும், விஸ்வரூபத்தை பார்க்க வேண்டும் என்பதா அர்ஜுனுடைய ஆவல் என்பதை கூறிவிட்டார். எவ்வளவு பணிவாக அவர் அவர் காலை தொட்டு கேட்கிறாரு. பரமேஸ்வரா, புருஷோத்தமா அப்படின்னு கூப்பிடுறாரு. அர்ஜுனனுக்கு சந்தேகமே இல்லை, இவர் தான் அனைத்திற்கு மூலம் என்பதில் இவருக்கு சந்தேகம் இல்லை. ஏன்னா மற்றவங்களுக்கு சந்தேகம் வரும் இல்லையா எதிர்காலத்துல. ஆக அவங்களுடைய சந்தேகத்தை போக்கணும்னா பகவான் இப்போ தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டி தான் தான் அனைத்திற்கு மூலம் என்பதை பகவான் காட்டினாதான் பின்னாடி வரக்கூடியவங்க நம்புவாங்க. பின்னால் வரக்கூடிய போலி மனிதர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, தான் தான் பகவான் என்று எல்லாரையும் ஏமாற்ற மாட்டார்கள். அப்படிங்கிறதுக்காக தான் அவர் கேட்கிறாரு. அர்ஜுனன் கிருஷ்ணரை தரிசனம் செய்ய தனது ஆசையை ஏன் வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிற கேள்விக்குரிய பதில் இதுல இருக்கு பாருங்க. கிருஷ்ணனுடைய தெய்வீக தன்மையை அனைவருக்கும் நிலைநாட்ட வேண்டும். இவருடைய ஆசை என்ன? கிருஷ்ணர் தான் தெய்வீகமானவர், அனைத்திற்கும் மூலம் அப்படிங்கிறத எல்லாருக்கும் நிலைநாட்டணும், எல்லாருக்கும் பறைசாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. மற்றவர்களிடம் நம்பிக்கையை ஊட்டுவதற்காகத்தான் இவர் விஸ்வரூபத்தை பார்க்கணும்னு நினைக்கிறாரு. பகவான் தான் அனைத்திற்கு மூலங்கிறத மற்றவங்க நம்பணும் இல்லையா? அதற்காகவும் எதிர்காலத்தில் அளவுகோலை நிர்ணயிப்பதற்காகவும் இதுதான் பகவானுடைய அளவுகோல், அவருடைய தன்மை அப்படிங்கிறத எல்லாருக்கும் காட்டணும் இல்லையா? ஆகையினால பகவான் கிருஷ்ணன் சொன்னது உண்மைதான், அவர் இதுல தான் மூலம் அப்படின்னு அவர் சொன்னது உண்மைதான் என்பதை எல்லோரும் நம்ப வேண்டும் என்றால் அவருடைய விஸ்வரூபம் தான் அதற்கு சாட்சியாக இருக்கும் என்ற ஒரு காரணத்தினால்தான் அர்ஜுனன் என்ன கேட்கிறாரு? உங்களுடைய விஸ்வரூபத்தை காட்டுங்க அப்படின்னு கேட்பார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா 4வது அத்தியாயத்துல 4வது பதத்துல யாராவது வாசிக்க முடியும்னா வாசிக்க மாதாஜி. எந்த ஒரு விஸ்வரூபத்தையும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் நான் வாசிக்கணுமா? வாசிங்க. மன்யசே யதி தத் சத்யம் மயா திருஷ்டும் இதி பிரபோ யோகேஸ்வர ததோ மே த்வம் தர்ஷயாத்மானம் அவ்யயம். உமது சொரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியருளும். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன். அப்போ பகவான் கிருஷ்ணரினுடைய அவர் தான் முழு முதல் கடவுள். அதை நம்ம எப்படி பார்ப்பது? நம்முடைய ஜட புலன்களால் பார்க்க முடியுமா? கண்ணால பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. காதால கேட்டு புரிந்து கொள்ள முடியுமா? ஏனென்றால் நம்முடைய புலன்களை எல்லாமே குறைபாடுடையவை. ஆகையினால நம்ம என்ன செய்யறோம்? இறைவனுடைய அன்பு தொண்டுல ஈடுபட்டு இருக்கக்கூடிய பக்தர்கள் தான் என்ன செய்வாங்க?
பகவானை பற்றிய உண்மையை புரிந்து கொள்வார்கள். ஏன்னா அத்தகைய பக்தி தொண்டு ஆற்றக்கூடிய பக்தர்களுக்குத்தான் பகவான் தன்னை வெளிப்படுத்துவார். புரியுதா? அந்த பக்தர்கள் தான் பகவானுடைய உண்மை நிலையை புரிந்து கொள்ள முடியும், பார்க்க முடியும். அதனால அர்ஜுனன் பவ்யமா ரொம்ப அடக்கமா என்ன கேட்கிறாரு, பகவானே உங்க விஸ்வரூபத்தை நான் பார்க்கணும், அதான் எனக்கு ஆவல். நீங்க தான் உலகம் முழுவதும் நிறைந்திருக்கின்றீர் அப்படிங்கிறத காட்டுறதா விஸ்வரூபங்கிறது. புரியுதா? பிரபஞ்சம் முழுவதும் பகவான் தான் அப்படிங்கிறத ஒரு காட்சி தான் விஸ்வரூபங்கிறது. அப்படி நீங்க நான் அதை பாக்குறதுக்கு தகுதியானவன் என்று நீங்கள் நினைத்தால் எம்பெருமானே உங்களுக்கு எல்லா யோக சக்திகளும் இருக்கு. அப்படிப்பட்ட நீங்கள் உங்களுடைய விஸ்வரூபத்தை எனக்கு காட்டுங்க அப்படின்னு எவ்வளவு அழகா அடக்கமா கேட்கிறாரு பாருங்க. நீங்க விரும்பினா எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு? ஹரே கிருஷ்ணா. இந்த அர்ஜுனன் யாசிக்கிறாருன்னு என்ன கேட்கிறாரு, ரிக்வெஸ்ட் பண்றாரு. என்ன எனக்கு காட்டுப்பா, ஏன்னா நண்பன் தானே, அதனால நீயே எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லல. அவர் ரிக்வெஸ்ட் பண்றாரு. பிரபோ அப்படின்னு சொல்றாரு. பிரபோன்னா என்ன? திறமை வலிமை உடைய நிரம்ப பெற்றவர், சக்தி உடையவர் அப்படிங்கிறது. யோகீஸ்வரன்னா என்ன? எல்லையற்ற யோகத்தினுடைய அதிபதி பகவான் தான். புரியுதா? ஆகையினால அவர் கருணை இருந்தால்தான், அவர் விரும்பினால்தான் அவர் விஸ்வரூபத்தை காட்ட முடியும். புரியுதா? எல்லா லோகங்களுடைய தலைவன் அவர்தான். ஆக கிருஷ்ண உணர்வில் பூரணமாக சரணடைந்து பக்தி தொண்டில் ஒருவன் ஈடுபடாத வரையில் தன்னை வெளிப்படுத்துவதற்கான அவசியம் கிருஷ்ணருக்கே இல்லை. கிருஷ்ணருக்கு ஒன்றும் அவசியமே இல்லை. எல்லார்கிட்டையும் தான் அனைத்திற்கு மூலம், நான் தான் எல்லாத்தையும் படைத்தேன் அப்படின்னு போய் பறைசாற்றணுங்கிற அவசியமே இல்லை. அப்படிப்பட்ட உங்களுக்கு மட்டும் அவர் தன்னுடைய சுயரூபத்தை காட்டுவார். பக்தி தொண்டில் ஈடுபடக்கூடிய ஒருத்தருக்கு தான் அவர் தன்னுடைய உண்மையான நிலையை வெளிப்படுத்துவார். புரியுதா? பகவான் கிருஷ்ணர்கிட்ட பூரணமாக சரணடையணும், பக்தி தொண்டு செய்யணும். அப்படிப்பட்டவங்க எல்லையற்ற நபர்களை தான் அவங்க அவர்களுக்கு பகவான் தன்னை வெளிப்படுத்துவார். புரியுதா? அதுவும் அவருடைய கருணை இருந்தால்தான், எல்லாருக்கும் கிடைக்காது. ஏன்னா அவருடைய தன்மை ஒன்னு ரெண்டு இல்லை, எல்லையற்றது, கடல் அலைகளை விட அதிகமானது அவருடைய தன்மைகளும் அவருடைய ஐஸ்வர்யங்களும். ஹரே கிருஷ்ணா. பிரபுபாதா அவர்கள், நம்முடைய பிரபுபாதா சொல்றாங்க, அவருடைய எல்லையற்ற தன்மையை புரிந்து கொள்ள பக்தர்களால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத சொல்றாரு. அடுத்தபடியாக நம்ம என்ன பார்ப்போம்? ஹரே கிருஷ்ணா. ஐந்தாவதாக யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச ஸ்ரீ பகவான் உவாச்ச பக்ஷ்ய மே பார்த்த ரூபாணி சதசேத சகஸ்ரசஹ நானாவிதானி திவ்யாணி நானாவர்ண கிருத்துனி ச. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறுகின்றார், பிதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பலவகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபகத்தனை இப்பொழுது காண்பாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. பகவான் என்ன சொல்றாரு? உனக்கு என்னுடைய ஐஸ்வர்யங்களை பார்க்க வேண்டும் என்பதுதான் நீ விருப்பம். என்னுடைய விஸ்வரூபத்தை தானே நீ பார்க்கணும். உனக்கு நான் காட்டுறேன், பாருப்பா அப்படிங்கிறார். பஷ்யன்னா காண்பாயாக. எதை காண்பாயாக? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்ன சொல்றாருன்னா, பிதாவின் மகனே, நீ எனது அன்பிற்கு உரியவன். லட்சக்கணக்கான வடிவுல பல நிறத்தோடு என்னுடைய தோற்றம் இருக்கு, அதை பாரு. ஒன்னு ரெண்டு இல்ல, லட்சக்கணக்கான. சதசோத்த சகசிர. சதசோன்னா நூற்றுக்கணக்கான, சகசிரன்னா ஆயிரக்கணக்கான. அத்தகைய உருவங்களை உடையவர் பகவான். பலதரப்பட்ட நிறத்தோடு இருக்கக்கூடிய தோற்றமுடையவர் பகவான். அப்படிப்பட்ட திவ்ய ரூபத்தை, என்னுடைய வைபவத்தினை நீ இப்பொழுது காண்பாயாக என்று கூறுகிறார் பகவான். எப்படி அர்ஜுனன் பார்க்கின்றான் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஆக பகவானுடைய ரூபம் எப்படிப்பட்டது? பல வகையான திவ்ய ரூபம், ஒன்னு ரெண்டு கிடையாது, நிறைய. இப்ப பாருங்க, இந்த படத்துல
பகவானை சுற்றி அனைத்து தேவர்களும் இருக்காங்க இல்லையா, அரக்கர்கள் இருக்காங்க, மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, மற்ற விலங்குகளும் கூட இருக்காங்க. நமக்கு இதுல வந்து தெரியல. ஆக அனைத்து ஜீவராசிகளையும் உள்ளடக்கியவர் பகவான். பல வகையான திவ்ய ரூபத்தை அவர் காண்பிக்கிறாரு. அந்த திவ்யமான ரூபம் வந்து எப்படிப்பட்ட ரூபம்? இந்த விஸ்வ ரூபம்ங்கிறது நல்லா கவனிங்க, இதை புரிஞ்சுக்கங்க. பகவானுடைய தோன்றி மறையக்கூடிய ரூபம் அர்ஜுனனுக்காக காட்டுறாரு. நான் எல்லாவற்றிலும் நீக்கமர நிறைந்திருக்கின்றேன், எல்லாம் எனக்குள் அடக்கம், அனைத்திற்கும் நான் தான் மூலம் அப்படின்னு பகவான் சொன்னார் இல்லையா. அதுக்குதான் நிரூபணமாக இதை தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டுறாரு அர்ஜுனனுக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆக இந்த விஸ்வரூபம் வந்து தோன்றி மறையக்கூடியது. இத மனசுல வச்சுக்கிறோம் நம்ம. இது திவ்யமான ரூபம்தான், இருந்தாலும் கூட அது இப்போ அர்ஜுனனுக்கு காட்டுறாரு. ஆனா அது வந்து நிரந்தரமானது அல்ல. நல்லா கவனிச்சுக்கோங்க, நிரந்தரம் கிடையாது. விஸ்வரூபம் தோன்றி மறையக்கூடியது. மாதா இவங்க யசோதா மாதா வந்து கிருஷ்ணர் வந்து என்னது மணலை தின்னுட்டாரு அப்படின்னு வந்து கோபியர்கள் எல்லாம் சொல்றப்போ, கிருஷ்ணா வாயை தரேன்னு சொல்றப்போ வாயை தந்தாரு. வாய்க்குள்ள வந்து அண்ட சராசரங்களையே அன்னை பார்த்து அப்படியே மயங்கிட்டாங்க. ஆக அவங்களுக்கு ஒரு விதமான விஸ்வரூபத்தை தன்னுடைய ரூபத்தை காட்டினாரு. இப்ப அர்ஜுனனுக்கு காட்ட போறாரு. ஆக இதெல்லாம் வந்து தோன்றி மறையக்கூடியது, நிலையானது அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீக வானில் நித்தியமாக நிலை பெற்றுள்ளது அல்ல. ஆன்மீக வானத்துல நிலை பெற்று இருக்கக்கூடிய ஒரு காட்சி இல்லை. இது சாதாரண மனிதர்களாலும் இந்த காட்சியை, விஸ்வரூபத்தை பார்க்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். ஆக விஸ்வரூபம் தோன்றி மறையக்கூடியது, நிலையானது அல்ல. இது சாதாரண மனிதர்களால் பார்க்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மடமடன் வாசிங்க. பஷ்யாதி சொல்லுங்க. பஷ்யாதித்யான் வசூன் ருத்ரான் அஸ்வினௌ மருத்ஸ்ததா பகூன்யத் திருஷ்ட பூர்வாணி பஷ்யாஸ்ரயானி பாரத. பாரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பஷ்யன்னா காண்பாயாக அர்த்தம். அப்பத வந்து என்ன சொன்னாரு? என்னுடைய திவ்யமான ரூபத்தை எல்லாம் பாருப்பா அப்படின்னாரு இல்லையா. இப்போ என்ன சொல்றாருன்னா, இப்ப பாரு, என்னுடைய ரூபத்தை பாரு, இதுல என்னெல்லாம் இருக்கு. பாரதர்களில் வந்து சிறந்தவனே, என்னுடைய ரூபத்துல ஆதித்யர்கள் இருக்காங்க, 8 வசுக்கள் இருக்காங்க, 16 ருத்திரர்கள் இருக்காங்க, 2 அஸ்வினி குமாரர்கள் இருக்காங்க. இதை தவிர யாரெல்லாம் இருக்காங்க? பிரம்மா, விஷ்ணு, வருணன், சந்திரன், சூரியன், நிலா, எல்லாரும் இருக்காங்க. எல்லாரையும் என்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாரையும் நீ பார், இங்கே பார், பஷ்ய அப்படிங்கிறாரு. இதுக்கு முன்னாடி யாராவது இந்த காட்சியை பார்த்திருக்காங்களா? யாருமே பார்க்கல. யாராவது இத்தகைய காட்சியை பற்றி சொல்ல கேட்டிருக்காங்களா? யாரும் கேட்கல. ஆக யாரும் காணாத, யாரும் கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை என்னை சுற்றி பார்க்கிறாய், என்னுடைய விஸ்வரூபத்துல பார்க்கின்றாய், இதை நீ பார் அப்படிங்கிறார். ஆக ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள், இதர தேவர்கள், மற்ற தேவர்கள் நமக்கு தெரியும் இல்லையா, அந்த தேவர்கள் எல்லாரும் பகவானில் அமர்ந்திருக்கின்றார்கள், பகவானுடைய ரூபத்துல இருக்கின்றார்கள் என்ற ஒரு அற்புதமான ரூபத்தை நாம், இந்த விஸ்வரூபத்தை இதற்கு முன்பு எந்த மனிதனும் கண்டுமில்லை, அதை பற்றி கேட்கவும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். இந்த படத்திலையும் பாருங்க என்ன அழகா இருக்குங்கிறத பார்த்து ரசிங்க, நம்ம மனசுல ஆழமா பதிச்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தபடியாக என்ன பார்க்க போறோம்? ஹரே கிருஷ்ணா. 7வது ஸ்லோகம் யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏன்னா எல்லாரும் சொல்றப்போ கொஞ்சம் சப்தங்கள்லாம் வருது, அதுக்காக சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. ஏகஸ்தம் ஜகத் கிருஷ்ணம் பஷ்யாத்ய சசராசரம் மம தேஹே குடாகேஷே
யத்சான்யத் திருஷ்டும் இச்சஹி. அர்ஜுனா, நீ பார்க்க விரும்புபவை அனைத்தையும் எனது இந்த உடலில் உடனடியாக பார். இப்போது நீ விரும்புபவை மட்டுமின்றி எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புவாயோ அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும். அசைகின்றவை அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதான் சொல்றாரு பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, நீ என்னெல்லாம் பார்க்க விரும்புகின்றாய் அர்ஜுனா, எல்லாவற்றையும் என்னுடைய உடல்ல பாரு, நல்ல கூர்மையா பாரு. நீ என்ன பார்ப்பதற்காக நீ விரும்புகின்றாயோ அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் பார்க்க வேண்டும். போர் நடைபெற போகின்றது. போர் வந்து ஆரம்பிப்பதற்கு முன்னாடிதான் இந்த பகவத்கீதையே உரைக்கப்பட்டது பகவானால் அர்ஜுனனுக்கு, இல்லையா? ஆக அவர் என்ன சொல்றாருன்னா, எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புவாயோ, அர்ஜுனா நீ எதையெல்லாம் காண விரும்புவான்? எதிர்காலத்துல போர் எப்படி நடக்கும், போரில் யாரெல்லாம் அடிவார்கள், போர் எவ்வாறு முடிவு பெறும் என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் அர்ஜுனனுக்கு இருக்கும், இல்லையா? ஆக அதைத்தான் சொல்றாரு, இல்லையா? இப்படி விரும்புவதை மட்டும் நீ பார்க்கல என்னுடைய விஸ்வரூபத்துல, எதிர்காலத்துல நீ எதையெல்லாம் பார்க்க விரும்புகின்றாயோ அவை அனைத்தையும் என்னுடைய விஸ்வரூபம் உனக்கு காட்டும். அது மட்டும் இல்ல, அசையக்கூடிய அத்தனை உயிர்வாளிகளையும் என்னில் காண்பாய், அசையாத மரம் செடி கொடிகளையும் கூட நீ ஒரே இடத்தில் என்னில் முழுமையாக காண்பாய் என்று கூறுகின்றார் பகவான். மாதாஜி எல்லாருக்கும் கேக்குதா? ஏதாவது விட்டு விட்டு கேக்குதா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி. நல்லா கேக்குது மாதாஜி. தேங்க்யூ தேங்க்யூமா, தேங்க்யூ. அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. ஓ, இது பார்த்துட்டோம் மாதாஜி, 7வது பார்த்துட்டோம்ல. அடுத்தது இந்த ஸ்லைட்ல என்ன இருக்கு? அனைத்தையும் விஸ்வரூபம் உனக்கு காட்டும். எதையெல்லாம் அசைகின்ற உயிர்வாழிகள், அதாவது மிருகங்கள், மனிதர்கள், ஊர்வன, இல்லையா, பரப்பன, நீர்வாழ்வன எல்லாம் இருக்கு. அசையாத மரம் செடி கொடிகள் எல்லாமே ஒரு இடத்துல இருப்பதை நீ பார்ப்ப. அது மட்டும் இல்ல, இப்ப நிகழக்கூடிய நிகழ்ச்சிகள், எதிர்காலத்தில் வரக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பஷ்ய நீ பார்ப்பாயாக. 3 பதங்கள்ல பஷ்ய பஷ்யன்னு 4 முறை சொல்றாரு. நீ பாருப்பா, நீ பாருப்பா அப்படின்னு சொல்றாரு. நம்மளும் வந்து அந்த படங்களை பாருங்க, என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து மனதில் வைத்துக் கொள்ளலாம். விஸ்வரூபத்தை தனியா வந்து பகவான் நம்ம காட்ட மாட்டாரு, அர்ஜுனன் காட்டுவதன்ல இருந்து நம்ம புரிந்து கொள்ளலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தபடியாக கிருஷ்ணருடைய கருணையினாலதான் இந்த விஸ்வரூபத்தை பார்க்க முடியும். ஓகேயா? அவர் நினைச்சா அசாத்தியமான காரியங்கள் கூட சாத்தியமாக்கப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக 8வது ஸ்லோகம் யாரு வாசிக்கிறீர்கள்? ஹரே கிருஷ்ணா. மடமடன் வாசிக்கணும் மாதாஜி. நது மாம் சக்ஷசே திருஷ்டும் ஸ்வக்ஷிஷா திவ்யம் ததாமிதே சக்ஷசி பஷ்யமே யோகமஸ்வர்யம். ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாதே. எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன். எனது யோக ஐஸ்வர்யத்தை பார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவான் என்ன சொல்றாரு? அர்ஜுனா, உன் கண்கள், இந்த புலன்களை வச்சு நீ உன்னால பார்க்க முடியாது என்னுடைய விஸ்வரூபத்தை. நான் உனக்கு வந்து ஞான கண்களை தருகின்றேன், திவ்யமான தெய்வீகமான கண்களை தர்றேன். என்னுடைய யோகத்தின் ஐஸ்வர்யத்தை, வியாபகத்தை நீ பார்ப்பாயாக அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அவருக்கு வந்து என்ன கொடுப்பாரு? ஞான கண் கொடுப்பாரு. கிருஷ்ணர் திவ்யமாக கண்களை கொடுக்கிறாரு. தெய்வத்தை காணணும்னா ஒருவருக்கு என்ன கண்ணு வேணும்? திவ்யமான கண்கள் வேண்டும். இப்ப சஞ்சயன் வந்து போரில் நடைபெறக்கூடிய செய்திகளை எல்லாம் வந்து திருதராசனுக்கு அரண்மனையிலிருந்து சொல்கின்றான் என்றால், அவருக்கு அத்தகைய திவ்யமான கண்கள் யாரால் வழங்கப்பட்டதுன்னு நம்ம படிச்சோம் ஏற்கனவே. சஞ்சயனுக்கு யாரால் வழங்கப்பட்டது திவ்யமான கண்கள், ஞான கண்கள்? சஞ்சயன். அதான் வியாசர். வெரி குட்.
வியாசர் தான் அந்த திவ்யமான கண்களை கொடுத்தாரு. யாருக்கு? சஞ்சயனுக்கு. சஞ்சயனுக்கு. சஞ்சயன் அரண்மனையில உட்கார்ந்துகிட்டே இங்க நடைபெறக்கூடிய காட்சிகள் எல்லாவற்றையும் திருதராசனுக்கு விளக்கமாக சொல்கின்றார். ஆக தெய்வத்தை காணணும்னா ஒருவருக்கு திவ்யமான கண்கள் வேண்டும். அப்பதான் பகவான் விரும்பி திருப்தி அடைந்து அவர் விரும்பினாதான் நமக்கு அவருடைய காட்சிகள் எல்லாம் கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. 9வது ஸ்லோகம் யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. सञ्जय उवाच ஏகம். इन्द्रमुक्त्वा ततो राजन्महायोगेश्वरो हरितर्ष्यांश பார்த்தாய பரமம் ரூபமைஸ்வரம். சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழு முதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப சஞ்சயன் பேச ஆரம்பிச்சிட்டாரு. யாரு சொல்றாரு? மன்னான்ட்டு யார பார்த்துட்டு சொல்றாரு? யாருமா? திருதராஷ்டிரர். வெரி குட். திருதராஷ்டிரன் சொல்றாரு, மன்னா பகவான் இப்படி சொன்ன பிறகு பகவான் என்ன செய்தாரு? முழுமுதற் கடவுளாகிய பகவான் தன்னுடைய விஸ்வரூபத்தை யாரு காட்டாரு? அர்ஜுனனுக்கு காட்டுகின்றார் அப்படின்னு சொல்றாரு. அது சஞ்சயன் திருதராஷ்டிரன்கிட்ட சொல்றாரு. அடுத்தபடியாக நம்ம என்ன பாக்குறோம்? ஹரே கிருஷ்ணா. 10ல இருந்து 10-11 நான் வாசிக்கிறது அப்படின்னா, அநேக வக்ரநயனம் அநேக அற்புத தர்சனம் அநேக திவ்யாபரணம் திவ்யாநேகோத்யதாயுதம் திவ்யமாலயாம் பர்த்தரம் திவ்ய கந்தானுலேபனம் சர்வாச்சரியமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். பொருள் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. பொருள் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாயுகளையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கியிருந்தது. தெய்வீகமான ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடல் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஆக அந்த விஸ்வரூபத்துல எதெல்லாம் அர்ஜுனன் பாக்குறான்னு பாருங்க. அநேக கண்கள், வாய்கள் நிறைய, அநேகம் அற்புதமான தரிசனம், இதெல்லாம் பாக்குறாரு. இதுவரைக்கும் அது மாதிரி பார்த்ததே இல்லை அர்ஜுனன். அவருடைய ஆபரணங்கள் பார்த்தா அவ்வளவு ஜொலிக்குது. தெய்வீகமான ஆபரணங்கள் அவர் அணிந்திருந்தார். அந்த ரூபம் அப்போ அந்த ஆபரணங்களோட திவ்யமான ஆயுதங்களையும் தரித்திருந்தார். ஓகேயா? அதோட மாலைகள்லாம் பாத்தீங்கன்னா விதவிதமா அழகான மலர் மாலைகள், தாமரையால் ஆகிய மலர் மாலைகள். அடுத்த ஆடைகள் அழகான ஆடைகள் அணிந்திருந்தார். அவருடைய உடல்ல வாசனை பொருட்கள் எல்லாம் பூசப்பட்டிருந்தது, கந்த பொருட்கள். அவ்வளவு மனம் மிக்கதாக இருந்தது. இதையெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அற்புதமா இருந்தது, ரொம்ப பிரகாசமா இருந்தது. ஜெகஜோதிய விளங்கினார் பகவான். அவருடைய உருவம் இங்க அங்கே இல்லை. அதாவது பூமி வானம் எல்லாம் பரவி இருந்தது, எல்லையற்றதாக இருந்தது, எங்கும் பரவி இருந்தது. அதுக்கு முடிவோ அது ஆரம்பமோ எங்கே என்று கண்டுபிடிக்கவே முடியல. அவ்வாறு அவருடைய உருவம், திவ்ய தரிசனம் பரவி இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து என்ன பாக்குறோம்? அநேக கண்கள், அநேக வாய்கள், அநேக அற்புத தரிசனம், இதெல்லாம் பாக்குறோம். பாருங்க, இந்த படத்துல பாருங்க என்ன அழகா இருக்காரு. அவருடைய ஆபரணங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தெய்வீகமான ஆபரணங்கள், 1-2 இல்ல, அவ்வளவு ஆபரணங்கள் போட்டிருக்காரு. புரியுதா? மாலைகளும் பார்த்தா விதவிதமான மாலைகள். அதுல அவர் உடம்பு முழுவதும் திவ்யமான ஒரு வாசனை பொருட்கள்லாம் பூசப்பட்டிருந்ததாக சொல்லப்படுது. அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதை சொல்லியாச்சு. தெய்வீக மாலைகள், ஆடைகள்லாம் பார்த்துட்டீங்கல்ல படத்துல. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
எத்தனை கைகள் இருக்குன்னு பாருங்க. அவரை பார்க்கவே அவ்வளவு பிரகாசமா இருந்தாரு, எல்லையற்றதா இருந்தாரு, எங்கும் வியாபித்து இருந்தாரு. ஆரம்பமும் தெரியல, முடிவும் தெரியவில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளுவேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து 11 to 12, 11-12 என்ன இருக்குன்னா, எல்லாமே பகவானுடைய, யாராவது வாசிக்க முடிஞ்சா கூட வாசிக்கணும் மாதாஜி. 11 दिवि सूर्य सहस्रस्य भवेत् युगपत् उत्थिता यदि पाह सदृशी सा स्यात् வாசஸ்தஸ்ய மகாத்மனஹ. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரம புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அவருடைய காட்சி இந்த விஸ்வரூபம் அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பரவி இருந்துச்சு சொன்னாரு போன பதத்துல இல்லையா? அது எப்படி இருந்துச்சா, சூரியன் ஒரு சூரியனையே நம்ம கண்களால பார்க்க முடியாது, அவ்வளவு பிரகாசமா இருப்பாரு இல்லையா? பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே இடத்துல ஒரே சமயத்துல உதயமாகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதனுடைய ஒரு தேஜஸ், அதனுடைய ஒளி எவ்வளவு பிரகாசமா இருக்கும். அப்படிப்பட்ட பிரகாசமாக பகவான் காட்சி அளித்தார் என்று கூறப்படுகிறது. பரமபுருஷ புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். ஆக பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் எத்தகைய ஒரு ஜோதி, எத்தகைய ஒரு பிரகாசம் ஏற்படுமோ, அந்த பிரகாசத்திற்கு ஒருவேளை பகவானுடைய பிரகாசம் சமமாகலாம் அப்படின்னு சொல்ற. ஆக அவருடைய பிரகாசத்திற்கு ஈடு இடையே இல்லை என்பதை இதிலிருந்து தெரிந்து கொள்ளும். பல்லாயிரக்கணக்கான சூரியன் ஒரே சமயத்துல உதயமாவதற்கு சமமான பிரகாசம் உடையவர் பகவான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தபடியாக 13வது அத்தியாயம் யார் வாசிக்கிறீங்க? சாரி, பதம். தத்ரைகஸ்தம் ஜகத் கிருதம் பிரவிபக்த மனேகதா அபஷக்ஸ் தேவஸ்ய ஷரீரே பாண்டவஸ்த ததா. அச்சமயத்தின் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரக்கணக்காக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப பகவானுடைய அந்த விஸ்வரூபத்துல ஆயிரக்கணக்காக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் காணப்பட்டது, ஒரே இடத்தில் காண முடிந்ததாக சொல்றாங்க. பகவானுடைய உடல்ல பல்லாயிரக்கணக்கான லோகங்களையும் அர்ஜுனன் பாக்குறாரு. இந்த பிரபஞ்சங்கள் 1-2, நம்ம பிரபஞ்சம் 1, இது மாதிரி கோடிக்கணக்கான நிறைய பிரபஞ்சங்கள் உள்ளன இல்லையா? பற்பல லோகங்கள் இருக்கு. அதையெல்லாம் ஒரே இடத்தில் பகவானுடைய விஸ்வரூபத்துல அவரால அர்ஜுனனால பார்க்க முடிந்தது. எங்க இருக்காங்க பகவானும் கிருஷ்ணரும்? போர்க்களத்துல ஒரே ரதத்துலதான் இருக்காங்க இல்லையா? கிருஷ்ணன் ரத ஓட்டியாக, அதாவது சாரதியாக இருக்காரு. அந்த ரதத்தை ஓட்டுபவரே கிருஷ்ணர் தான். அர்ஜுனன் உட்கார்ந்துட்டு இருக்கான். உட்கார்ந்துட்டு கேள்வி கேட்கிறா, பணிவோடு கேட்கிறான். அதுக்கு பதில் சொல்றாரு, விஸ்வரூபத்தை காட்டுறாரு. ஆக அந்த போர்க்களத்திலேயே ரதத்துல உட்கார்ந்துகிட்டே அர்ஜுனன் இந்த காட்சி முழுவதையும் காண முடிந்தது. எதனால முடிந்தது? பகவான் கொடுத்த திவ்யமான கண்கள்னாலதான் முடிந்தது. அந்த சிறப்பு பார்வையை அர்ஜுனனுக்கு மட்டும்தான் கொடுத்தாரு, அதனால அவரால் காண முடிந்தது. புரியுதா? ஆக அர்ஜுனனுக்கு அந்த காட்சியை காண முடிந்தது என்றால் அந்த ஒரு திவ்யமான கண்களால் தான் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாராலையும் பார்க்க முடியாது. அடுத்தபடியாக யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. யாராவது வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் வாசி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. மீனாட்சி மாதாஜி விஸ்மயாதிஷ்டோ கிருஷ்ணரோ மாதனஞ்சய பிரணம்ய சிரசா தேவம் கிருதாஞ்சலி அவாசத. பொருள் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர் கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவானுடைய விஸ்வரூபத்தை பார்த்தா இவருக்கு அர்ஜுனனுக்கு எப்படி இருக்கும்? வியப்பா இருந்துச்சு, ஒரே குழப்பமா இருந்தது. என்னடா, நமக்கு சாரதியாக இருந்த பகவான் இவ்வளவு ஒரு அவருடைய விஸ்வரூபத்துல இந்த காட்சிகளை எல்லாம் பாக்குறோமே, இது எப்படி அப்படின்னு அவனுக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது, வியப்பா இருந்துச்சு. அவருக்கு ஏற்பட்ட அந்த உணர்ச்சிகளை எல்லாம் இங்க அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. வியப்பு, அடுத்து குழப்பம். இவருக்கு இவ்வளவு சக்தியா? எப்படி அப்படி நம்ம கிட்ட சாதாரணமா பேசுறாரு, சாதாரணமா நம்ம கேட்கிற ஒரு கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்றாரு. இவ்வளவு சக்தி, யோக சக்தி உடையவராக இருக்கின்றாரே அப்படிங்கிற ஒரே குழப்பம். ஆக வியப்பு, குழப்பம். புரியுதா? அடுத்து பக்தி வருது. ஆக இப்படிப்பட்ட ஒரு கிருஷ்ணரா நம்ம நண்பர் அப்படின்னு பார்த்து அவர்கிட்ட பக்தி கொள்றாரு. ஓகேயா? அந்த பக்தி வர்றப்போ உடனே என்ன ஆகும்? ஏற்கனவே அர்ஜுனனுக்கும் பகவான் கிருஷ்ணருக்கு என்ன உறவுன்னு பார்த்தோம். உறவினன் இல்லையா? கிருஷ்ணருடைய தங்கையை மணந்தவர் அர்ஜுனன் இல்லையா? நண்பர், எல்லா இடத்துலயும் ஒன்னாதான் தெரிவாங்க, ஒன்னா சாப்பிடுவாங்க இல்லையா? ஒன்றாக வளர்ந்தார்கள். இதெல்லாம் நண்பனாகத்தான் பழகுனாங்க. அடுத்து என்ன பண்ணாங்க? 2வது அத்தியாயத்திலேயே கஸ்பலம், நீ போர் செய்ய மாட்டேன்னு சொல்றீல, நீ துறவியா போக போறேன்னு சொல்றிய, நீ உன்னுடைய கடமையை மறந்து விட்டாய். ஆகையினால நீ சத்திரியன், போர் செய்ய, எதை நினைச்சிட்டு செய்ய அப்படின்லாம் சொல்றப்போ, ஓகே கிருஷ்ணா, நான் உன்கிட்ட சரணடைகிறேன், எனக்கு எது நல்லதோ அதை சொல்லுப்பா அப்படின்னு அப்பவே சரணடைந்து விட்டார். யாரு? அர்ஜுனன். இப்போ அந்த அர்ஜுனன் நண்பனா இருந்தவன் இப்ப பக்தனாக மாறிட்டார். அப்போ அவருக்கு அது பேர் ஆனந்தம். ஆகா, நம்ம ஃப்ரெண்டு இப்படிப்பட்ட மகிமை உடையவரே அப்படின்னு சொல்லி இந்த பக்தியினால, பக்தி அதிகரிக்கும் பொழுது நமக்கு அப்படியே மயிர் குச்சரியும், அப்படியே உடல் நடுங்கும் இல்லையா? கண்ணுல இருந்து கண்ணீர் வரும் இல்லையா? இதெல்லாம் அந்த பேர ஆனந்தத்தால் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்கள். அப்போ பகவான் அப்படின்னு உணர்ந்த உடனே இவருக்கு வணங்குறாரு, சிரம் தாழ்த்தி வணங்குறாரு. யாரு? அர்ஜுனன் கரங்களை கூப்பி. ஆக முழு முதற் கடவுள் நீங்கதான் அப்படிங்கிறத முழுமையாக உணர்ந்து அவரை வணங்குகின்றார் என்பதை பார்க்கின்றோம். பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கிறாரு. எப்படி பிரார்த்தனை பண்றாருங்கிறத பின்னாடி பார்ப்போம். ஆக இப்ப உறவு முறையில் மாற்றம் விட்டதுங்கிறது நான் ஏற்கனவே சொன்னேன். முதல்ல நண்பனாக இருந்தவர் இப்ப பக்தனாக மாறினார். அற்புத ரசம். ரசம்னா உறவு, தெரியுதா? ஆசை, அந்த அவரோடு கொண்ட பற்று, தெரியுதா? நட்பு இப்போ பக்தியாக மாறுது இல்லையா? மயிர்கள் கூச்சரிய வணங்கியபடி பிரார்த்தனை செய்ய தொடங்கினார். இதெல்லாம் அர்ஜுனனுடைய அற்புதமான ரசத்தால் ஏற்பட்ட ஒரு நிகழ்ச்சிகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பகவானை பாருங்கப்பா எல்லாரும், என்ன அற்புதமான காட்சியப்பா, பார்த்துக்கிட்டே இருக்கும், எல்லாம் நமக்கு பேரானந்தமாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்க போறோம்? 15வது இதுல பகவான் பகவான்கிறத உணர்ந்த உடனே அவருக்கு அப்படியே பக்தி பரவசத்துல அர்ஜுனன் என்ன பேச ஆரம்பித்தார்? 15வது பதத்துல. ஹரே கிருஷ்ணா. பஷ்யாமி தேவாம்ச நவ தேவ தேகே சர்வாம்ச ததா பூத விசேஷ சங்கான் பிரமணம் ஈஷம் கமலாசனஸ்தம் ருஷிம் சர்வான் உரகாம் சதி திவ்யான். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீட்டிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. நல்லா அர்ஜுனன் சொல்றாரு, எனது அன்பிற்குரிய இறைவனை கிருஷ்ணா, உங்களுடைய உடல்ல எல்லா தேவர்களே இருக்காங்க, எல்லா உயிரினங்களும் இருக்கின்றன. உங்களுடைய உடல்ல இவங்கெல்லாம் சிறப்பாக வீழ்ச்சியிருப்பதை நான் பார்க்கின்றேன்.
அது மட்டும் இல்ல, பிரம்மதேவர் தாமரை மலர்ல அமர்ந்திருக்கின்றார், சிவபெருமான் இருக்காரு, எல்லா ரிஷிகளும் இருக்காங்க, நிறைய நாகங்கள் பாம்புகள்லாம் இருக்காங்க உங்க உடம்புல என்பதை நான் வாசுகியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? ஆக அந்த நாகங்களை எல்லாம் நான் பார்க்கின்றேன் என்று அர்ஜுனன் கூறுகின்றான். அடுத்து வேற என்ன சொல்றாரு அர்ஜுனன்? ஹரே கிருஷ்ண மகதி. வேற என்ன பார்க்கணும்? ஹரே கிருஷ்ணா. எல்லா உயிர்வாழிகளும் ஒரே இடத்துல பார்க்கின்றார் அர்ஜுனன். பிரம்மதேவர் வசிக்கும் பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த இடம் கர்ப்போத கசாய விஷ்ணு காண முடிகிறது. பிரம்மதேவர் கர்ப்போத கசாய விஷ்ணுவனுடைய உந்தினா நாவியில இருந்து தாமரை தண்டு போகுது. இந்த படுத்திருக்காரா இல்லையா? அவர் தான் கர்ப்போத கசாய விஷ்ணு. கர்ப்போதய ஓஷன் சொல்லுவாங்க. கடல்ல இவர் பள்ளி கொண்டுள்ளார். எதுல? அனந்த சயனம் கொள்றாரு. அந்த எதுல பல தலைகள் கொண்ட பாம்படையில இவர் பள்ளி கொண்டுள்ளார். அவர் தான் பலதேவர் அப்படிங்கறத பின்னாடி படிப்பீங்க. ஆக அவருடைய உத்தி கமலத்திலிருந்து செல்லக்கூடிய அந்த தாமரை தண்ணில தான் 14 லோகங்கள் அமைந்துள்ளன. அதன் உச்சியில் இருக்கக்கூடிய தாமரையில தான் யார் இருக்காரு? பிரம்மதேவர் இருக்கின்றார். அந்த பிரம்மதேவர் வசிக்கக்கூடிய பிரபஞ்சம் இந்த பிரபஞ்சங்கள்லயே மிக உயர்ந்த இடம் பிரம்மதேவர் வசிக்கும் இடம்தான். பிரம்ம லோகம்தான் உயர்ந்தது. நல்லா கவனிங்க. பிரம்ம லோகத்துக்கு மேலதான் ஆன்மீக உலகம். ஆன்மீக உலகம்ங்கிறது பகவான் வாழக்கூடிய இடம். வைகுண்டம், கோலோக பிருந்தாவனம் எல்லாம் அதுக்கு மேல வரும். பிரஜா ரிவரை தாண்டிதான் போகும். இப்ப நம்முடைய பௌதிக உலகிலேயே ரொம்ப உயர்ந்த ஒரு பிரபஞ்சம்னா எதுன்னா பிரம்மதேவர் வசிக்கும் இடம். அங்கேதான் நம்ம யாரை பார்க்க முடியும்? கர்ப்போத கசாய விஷ்ணுவை பார்க்க முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக அடுத்தபடியாக 16வது பதத்துல நம்ம என்ன பார்க்கிறோம்? ஹரே கிருஷ்ணா. அநேக பக்ர நேத்ரம் பஷாமி தவாம் சர்வோத ஆனந்த ரூபம் நாந்தம் ந மத்யம் ந புனஸ்தாவிதம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஆக உலகத்தின் இறைவன் யாரு? நீங்கதான் விஸ்வரூபம். உங்களுடைய உடல்ல நான் 1 2 இல்ல, பற்பல கைகள் பாக்குறேன், வயிறுகளை பாக்குறேன், வாய்களை பாக்குறேன், கண்களை பாக்குறேன். நீங்க ஒரு இடத்துலயா இருக்கீங்க? எல்லையற்று எல்லா இடத்துலயும் பரவி இருக்கீங்க. அதை நான் பார்க்கின்றேன். உங்களுடைய ஆரம்பம் எங்க, நடு எங்க, முடிவு எங்க என்பதை என்னால் காணவே முடியவில்லை என்று கூறுகின்றார். ஆக முழு முதற் கடவுளான கிருஷ்ணர் எல்லையற்றவர் என்பதை இதுல இருந்து நம்ம தெரிந்து கொள்கின்றோம். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவர்கள் மூலமா அனைத்தையும் காண முடியும். பகவானுடைய அருள்னாலதான் நம்ம எல்லாவற்றையும் பார்க்க முடியும். 17வது ஸ்ரீதீனம் கதீனம் சக்ரீனம் ச தேஜோ ராஷிம் சர்வதோதீதி மந்தம் பஷ்யாமி த்வாம் துர்நீரிஷம் சமந்தார் தீப்தானலார்கத் யுதிம் அப்ரமேயம். வாசிங்க மாதாஜி. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. உங்களுடைய அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு, இது மாதிரி எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கக்கூடிய உங்களுடைய ஜோதியினால் உங்களுடைய உருவத்தை பார்ப்பதற்கு ரொம்ப கடினமா இருக்கு. ஆயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே நேரத்துல பிரகாசித்தா
அந்த ஒளிக்கு ஈடானது எது? பகவானுடைய தேஜஸ், ஒளி அப்படிங்கறத நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. இப்போ அந்த சூரிய ஒளி, அளக்க முடியாத சூரிய ஒளி, எரிகின்ற நெருப்பு, கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பு, இதெல்லாம் எல்லா திசையிலையும் பரவுனா எப்படி பிரகாசமாக இருக்கும்? அந்த அப்படிப்பட்ட ஒரு பிரகாசமுடைய உங்களுடைய பிரம்ம ஜோதியினுடைய ஒளியினால உங்க உருவத்தை எங்களால பார்க்கவே முடியல கிருஷ்ணா. இருந்தாலும் உங்க தலையில நிறைய மகுடங்கள் இருக்கு, கையில கதைகள்லாம் வச்சிருக்கீங்க, கையில சக்கரங்கள் வச்சிருக்கீங்க. இதெல்லாம் உங்களை அலங்கரித்து கொண்டே உள்ளது. உங்களுடைய உருவம் இருக்கே, எல்லா இடத்துலயும் நீங்க ஒரு இடத்துலதான் இருக்கீங்க, ஆனா உங்கள் உருவத்தினுடைய பிரகாசம் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கின்றது என்று சொல்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரகாசமான சூரியனை போல பகவான் தேஜஸாக விளங்குகின்றார் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க பின்னாடி ரொம்ப விவரமாக படிப்பீங்க, எத்தகைய பிரகாசம் உடையவர் பகவான் அப்படிங்கிறத லெவல் 3ல ரொம்ப விரிவாக படிப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18 என்ன பாக்குறோம்? त्वमच्चरं परमं वेदितव्यं, त्वमस्य विश्वस्य परं निधानं, त्वमव्यय शास्त्रधर्मभूता, सनातनत्वं पुरुषो मदोऽमि. हरे कृष्ण माताजी. वासुदेव. அறிய வேண்டியவர்களின் முதன்மையானவர் நீரே, எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீரே அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழு முதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக அர்ஜுனன் என்ன சொல்றாரு? அறிய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, நீங்களே எனக்கு சொல்லி இருக்கீங்க, ஆனா யாரெல்லாம் பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டுமோ அவர்கள் அனைவரையும் விட முதன்மையானவர் நீங்க தான் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அகிலங்களுக்கு இறுதி ஆதாரமும் நீங்கதான் அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் இருக்கே, அதனுடைய பிரபஞ்சத்தினுடைய இறுதி பகுதி ஆதாரமாக உள்ளது, அச்சாணியாக உள்ளது யாரு? பகவான் என்று கூறுகின்றார். நீங்க அழிவற்றவர், உங்களுக்கு அழிவுங்கிறதே கிடையாது. ஓகேயா? மிக பழமையானவர், சனாதனர். சனாதனர்னா என்னன்னா பழமையானவர், அவருக்கு முன்னாடி யாருமே இல்லை, அவர் தான் ஆதி. ஓகேயா? அவர் தான் அந்த இறுதி ஆதாரமும் அவர் தான், ஆதியும் அவர் தான், ஆரம்பமும் அவர் தான், இல்லையா? அழிவற்றவர், பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர். உலகத்துல ஒரு தர்மம் நிலைத்திருக்கிறது என்றால் அதை பாதுகாத்து கொண்டு இருப்பவர் யாரு? பகவான் கிருஷ்ணர் தான், இல்லையா? எப்பெல்லாம் அதர்மம் மேலோங்குதோ அப்பொழுதெல்லாம் பகவான் கிருஷ்ணர் என்ன செய்யறாரு? இந்த அகிலத்தில் தோன்றுகின்றார். எதற்காக? அதர்மத்தை ஒழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஒவ்வொரு யுகத்திலேயோ தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் அதர்மத்தை அழித்து பக்தர்களை காப்பதற்காகவும் தான் பகவான் ஒவ்வொரு யுகந்தோறும் தோன்றுகின்றார். இந்த கலியுகத்துல கல்கியாக பின்னாடி தோன்றுவார். இப்பவே அதர்மம் நிறையதான் இருக்கு, இதை விட மோசமாக போகக்கூடிய காலமும் இருக்கின்றது. ஆக தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராக நீங்கள் தான் என்பது என்னுடைய அபிப்பிராயம் என்று அர்ஜுனன் கூறுகின்றார். அடுத்தபடியாக என்ன பார்க்கின்றோம்? ஹரே கிருஷ்ணர் உயர்ந்தெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவளாக இருந்தோம். அவர்களில் முதன்மையானவர் நீங்க, எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரமும் நீங்க தான், அழிவற்றவர், தர்மத்தின் நிரந்தர பாதுகாவலர் அப்படின்னு சொல்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது அர்ஜுனனுடைய அபிப்பிராயம், எல்லோருடைய அபிப்பிராயமும் அதுதான். அடுத்தது 19 இருந்து 25 வரைக்கும் அர்ஜுனன் பகவானுடைய கால ரூபத்தை பற்றி வர்ணிக்கின்றார்.
ஹரே கிருஷ்ணா. 18 பார்த்தோம். 19 யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. அநாதிமத்யாந்தம் அனந்தவீர்யம் அனந்தபாகும் சசி சூரிய நேத்ரம் பஷ்யாமி த்வாம் தீப்த சூதாஷ வக்த்ரம் ஸ்வ தேஜா விஸ்வம் இதம் தபந்தம். நீ ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர். உமது பெருமை அளவிட முடியாதது. தங்கள் கைகள் அளவிட முடியாதவை. சூரியனும் சந்திரனும் உமது கண்கள். உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலையும் உமது சுய தேசால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அனாதி மத்யாந்தம் அனந்த வீரியம் அப்படின்னு சொல்றாரு. பகவானே, நீர் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர். உன்னுடைய ஆரம்பம் எது, நடு எது, இறுதி எதுங்கிறது எனக்கு தெரியல. அது இல்லாதவர். உங்களுடைய வீரியம் அனந்த வீரியம் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய பெருமைகளை அளவிடவே முடியாது. பாகும் சுசி சூரிய நேத்திரம் அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாரு? தங்களது பாகும் கைகள் அளவிட முடியாதது. அத்தனை கைகள் உங்களுக்கு இருக்கு. அடுத்தது என்ன சொல்றாரு? சூரிய நேத்திரம். சூரியனும் சந்திரனும் மத கண்கள். யார் யாரு? பகவானுடைய கண்கள் சூரியனும் சந்திரனும். அடுத்து என்ன ஆகுது? உமது வாயிலிருந்து என்ன வருது? தீப்த குதாசு வக்ரம். உங்களுடைய வாயிலிருந்து நெருப்பு ஜுவாலை வந்துட்டே இருக்கு. ஓகேயா? அந்த சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கின்றேன். உங்களுடைய வாயிலிருந்து, பகவானுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த நெருப்பு ஜுவாலை என்ன செய்து அகிலம் முழுவதையும் எரிப்பதை அர்ஜுனன் காண்கின்றான். அதத்தான் அர்ஜுனன் சொல்றார். ஆக பகவானுக்கு அடுத்தது போமா, பகவானுக்கு ஆரம்பம் இல்லை, ஆரம்பம் நடு இறுதி இதெல்லாம் இல்லை அப்படிங்கிறாரு. சூரிய சந்திரன் அவருடைய 2 கண்கள் என்று சொல்றாரு. அவருடைய உடல்ல இருந்து வரக்கூடிய ஜுவாலை என்ன செய்யுது? எல்லா இடங்களையும் பரவி இருக்கு. அவருடைய சுய தேவசால இந்த உலகம் முழுவதும் அப்படியே எரிவது மாதிரி அர்ஜுனன் பார்க்கிறான். எரியுது. அத்தகைய ஒரு ஜுவாலை அவருடைய உடலிலிருந்து வருகின்றது என்று அர்ஜுனன் கூறுகின்றார். அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்கிறோம்? 20வது படத்துல யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. தியாவாப்ரு திவ்யோரித மந்திரம் ஹி வியாப்தம் த்வைகேன திஷ்ட சர்வா திருஷ்டவாத்புதம் ரூபமுக்திரம் தவேதம் லோகத்ரயம் பிரவ்யதிதம் மகாத்மன். தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர்கள். மகாத்மாவே, இந்த அற்புத உக்கிர ரூபத்தை கண்டு மூவுலகமும் குழம்பியுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஆக அர்ஜுனன் அடுத்து என்ன சொல்றாங்க? நீங்க ஒருத்தர் தான் காட்டுறீங்க விஸ்வரூபத்தை. ஆனா வானத்துக்கு பூமிக்கு இடைப்பட்ட அந்த இடம் எல்லாமே, எல்லா திசையிலையுமே நீங்கள் வியாபித்திருக்கீங்க. நீங்க பெரிய மகாத்மா. அற்புதமான இந்த உக்கிரகமான அதாவது பயங்கரமான இந்த ரூபத்தை பார்த்து 3 உலகமே என்ன இருக்கு? குழம்பி இருக்கு அப்படின்னு சொல்றாரு அர்ஜுனா. ஹரே அடுத்து என்ன பார்க்க போறோம்? ஹரே கிருஷ்ணா. ஆக தியாவ் ஆப்ருதிவ்யோ என்ன? சொர்க்கலோகத்திற்கோ பூமிக்கும் இடைப்பட்ட பகுதி தான். இந்த பகுதி முழுவதும் அவருடைய ஜுவாலை, அவருடைய தேஜஸ் நிரம்பி இருக்கு, வியாபித்திருக்கு. லோகத்ரயம்னா 3 உலகங்களையும் அது பரவி இருப்பதை பார்க்கணும். நல்லா கவனிங்க. அந்த படத்தை காட்டுப்போம். ஆமா. ஹரே கிருஷ்ணா. பூலோக சாட்டுல பாருங்க. பூர்புவ ஸ்வக நம்ம படிச்சிருக்கோம். நடுவுல இருக்கிறது நம்முடைய எர்த் பூமி. மேலே இருக்கக்கூடியவங்க மேல் உலகங்கள். அந்த மேல் உலகங்கள் என்னென்னங்கிறத நீங்க பின்னாடி படிப்பீங்க. பூமிக்கு கீழே இருக்கக்கூடியது தாண்ட உலகங்கள். தலா, உத்தலா, சுத்தலா,
தலாதலா அப்படின்னு வரும், மகளா பாதாளா அது மாதிரி. ஆக இதை பற்றி விரிவாக நம்ம பின்னாடி படிக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தபடியாக என்ன பார்க்க போறோம்? 21வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு? அமீஹி த்வாம் சுரி சங்கா விஷந்தி கேசித் கீதா பிராஜலயோ கிருணந்தி ஸ்வஸ்தித்யுக்த்வா மகர்ஷி சித்த சங்கா ஸ்வந்தி த்வாம் ஸ்துதிபி புஷ்கலாபி. வாசினி மாதாஜி, இது ஒரு 2 பாத்துட்டு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேவர்கள் எல்லாம் உங்ககிட்ட சரணடைகிறது நான் பாக்குறேன். தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகா ரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆக இப்ப அர்ஜுனன் வேற என்ன பாக்குறாரு? தேவர்கள் எல்லாருமே பகவான் கிட்ட, பகவான் கிருஷ்ணர் கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறாரு. அடுத்து அவங்க என்ன செய்யறாங்க? சரணடைகிறதோட பகவானுக்கு பயந்துகிட்டு எல்லாரும் கைகூப்பி அவரை பிரார்த்தனை செய்யறாங்க. மகரிஷிகள் சித்தர்கள் எல்லாம் வந்து கூட பயந்து அமைதி அமைதின்னு சொல்லி வேத மந்திரங்களை பாடு தங்களை அமைதிப்படுத்தி கொள்வதற்காக வேத மந்திரங்களை உச்சாரணம் செய்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அடுத்தபடியாக 22ல என்ன பார்க்கிறோம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன பாக்குறோம்னா, இங்க ருத்ராதித்யா வசவோ ஈச்ச சத்ய விஸ்வேஷு மிகினௌ மிருதசோஷ்ய கந்தர்வயட்ச சுரசித்த சங்கா வீஷந்தி த்வாம் விஷ்மிதாஸ் சைவ சர்வே. சிவபெருமானுடைய பல்வேறு தோற்றங்களை பார்க்கிறாங்க. ருத்திரர் 11 ருத்திரர்கள், அதான் சிவபெருமானுடைய பல்வேறு தோற்றங்கள். ஆதித்யர்கள் இவங்களை பாக்குறாங்க. வசுக்கள் 8 வசுக்களை பாக்குறாங்க. சத்தியர்கள் பாக்குறாங்க. விஸ்வ தேவர்கள் பாக்குறாங்க. 2 அஸ்வினி குமாரர்களை பாக்குறாங்க. மருத்துக்களை பாக்குறாங்க. மரிஷிதான் மருத்துக்கள்ல மரிசியாக இருக்கீங்கன்னு பகவான் சொன்னார் இல்லையா? அடுத்து முன்னோர்களை எல்லாம் பாக்குறாரு. கந்தர்வர்கள், யட்சர்கள், அசுரர்கள், சித்தர்கள் இப்படின்ட்டு எல்லாரும் வந்து என்ன செய்யறாங்க? பகவான வியப்போடு ஆச்சரியத்தோடு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. யாரு? அர்ஜுனன். அடுத்து வேற என்ன பாக்குறாரு அர்ஜுனன்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேவர்கள் பாதுகாப்புக்காக பிரார்த்தனை பண்றாங்க. தங்களுக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் வந்துடக்கூடாதுன்ட்டு பயத்தோடு பிரார்த்தனை பண்றாங்க அப்படிங்கிறத பாக்குறாங்க அர்ஜுனன். ஹரே கிருஷ்ணா. அடுத்து என்ன பாக்குறோம்? ஹரே கிருஷ்ணா. 23வதுல என்ன பாக்குறோம்னா, பகவானுக்கு வேற என்ன பாக்குறாரு? வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன் அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுனன் சொல்றாரு, உங்களுடைய ரூபம் இருக்கே, ரூபம் மகத்தே பகுவக்ர நேத்திரம் மகாபாகோ பகுபாகுரு பாதம் பகூதரம் பகுதம் சட்ச கராலம் விஸ்வாலோக பிரவ்யதி தாஸ்ததாகம் என்று சொல்றாரு. உங்களுடைய புயங்கள், உங்களுடைய பல்வேறு முகங்கள், கண்கள், கைகள், வயிறு, காலு இதெல்லாம் பல்லெல்லாம் பயங்கரமா இருக்கு. இதெல்லாம் பார்த்த உடனே தேவர்களுக்கே என்ன செய்யறது புரியல. பிரார்த்தனை பண்றாங்க, குழப்பத்துல இருக்காங்க. நானுமே பகவானே குழப்பத்துலதான் இருக்கேன் பகவானேன்னு சொல்றாரு. யாரு? அர்ஜுனன். ஓகேவா? அது என்ன சொல்றாரு அர்ஜுனன்? நீங்க ஒரு இடத்துல இல்ல விஷ்ணுவே, நீங்க விஷ்ணுதான் எங்கும் நிறைந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய உருவம் இருக்கே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், உங்களுடைய நிறம் இருக்கு, அவ்வளவு பிரகாசமா இருக்கு. பூமிக்கும் வானத்துக்கும் இடையே பரவி இருக்கு. உங்க வாய்கள்லாம் திறந்திருக்கு. அந்த வாய் எப்படி இருக்கு? ரொம்ப பிரகாசமா இருக்கு. உங்களுடைய கண்கள் வந்து சாதாரண கண்கள் இல்லை. நான் பார்க்கின்ற கிருஷ்ணருடைய கண்கள் இல்லை, விசாலமான கண்களோடு உண்மை நான் இப்ப பாக்குறப்போ
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கிருஷ்ணா. என்னுடைய மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனதினுடைய சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது கிருஷ்ணா அப்படிங்கிறாரு. நான் இதுவரைக்கும் ரொம்ப சாந்தமா தான் இருந்தேன். இப்ப காட்சியை இந்த விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு எனக்கு மனம் ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா தேவர்களே பயந்து போய் குழப்பத்துல இருக்காங்க. ஆக உங்களுடைய உருவத்தை பார்க்க பார்க்க எனக்கு பயமும் குழப்பமும் தான் அதிகமாகுது. நான் பேலன்ஸ்டா இருக்கவே என்னால முடியவில்லை என்று கூறுகின்றார். யாரு? அர்ஜுனன். தம்ஸ்ரா கராலானி சதேர்முகானி திருஷ்வைவ காலான் அலசன்னிவானி திரிஷோ ந ஜானேத லபேச்ச கர்ம பிரசீத தேவேஷ ஜனநிவாச. என்ன சொல்றாரு அர்ஜுனன்? தேவர்களின் ஜெகநிவாசா, ஜெகநிவாசா, ஜகத்திற்கே இறைவன், தேவர்களுடைய இறைவன் நீங்கதான், உலகத்தின் அடைக்கலமே நீங்கதான். பகவானே என்கிட்ட கருணை காட்ட மாட்டீங்களா? கருணை காட்டுங்க. கால நெருப்பினை போன்ற உமது முகங்களையும் பயங்கரமான பற்களையும் கண்ட பிறகு எனது மனம் நிலைநிறுத்த முடியவில்லை. எல்லா திசைகளிலும் நான் குழம்பி உள்ளேன். எல்லா உருவத்தை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் மேல கருணை காட்ட கிருஷ்ணா. இப்ப கால நெருப்புங்கிறது காலமும் நானேன்னு நீங்க சொன்னீங்க. கட்டாயம் நீங்கதான் மரணத்தை ஏற்படுத்தக்கூடியவங்க. உங்க முகங்கள் பற்கள் இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. என் மனதை நிலைநிறுத்த முடியல. அதனால நான் ரொம்ப ரொம்ப குழம்பி இருக்கேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்றாரு. அடுத்து கிருஷ்ணர் இதுவரைக்கும் பார்த்த காட்சி பொதுவான காட்சி. உலகம் சர்வ லோக மகேஸ்வரம் பகவான் கிருஷ்ணர். எல்லா லோகங்களுக்கும் இறைவன் பகவான் கிருஷ்ணர் தான். எல்லாருக்கும் இருப்பிடமாக இருப்பவர் அவர்தான். ஆதியும் நடுவும் அந்தமும் அவர்தான் என்பதை பார்த்து தேவர்கள் மகரிஷிகள் யாரு அர்ஜுனன் எல்லாரும் பார்த்து பயந்து குழம்பி பிரார்த்தனை செய்து பகவானே எங்களை காப்பாற்றுங்கள், எங்களுக்கு அமைதியை கொடுங்கள் என்று பிரார்த்தனை செய்தார்கள் என்று பார்த்தோம். அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா 26 அடுத்து இந்த போர் நிகழ்ச்சிகளை பற்றி பகவான் சொல்லுவாரு. என்னன்னு நாளைக்கு பார்க்கலாம். இந்த ரசம் பயமாக அதாவது ரசம் பயத்திற்கு மாறிவிட்டதுன்னா என்ன அர்த்தம்னா இந்த ஸ்லைட்ல இருக்கிறத பார்க்க கொஞ்சம். ஏன்னா ரசம்ங்கிறது இதுவரைக்கும் பகவான் கிட்ட ஒரு ருசி, ஒரு உறவு இருந்துச்சு. இப்ப பயம் வந்துருச்சு. தேவர்களுக்கும் ஒரு பயம் வந்துச்சு. அதனால குழம்பி இருக்காங்க. அவர்களின் மாதிரி அர்ஜுனனுடைய ரசம், அர்ஜுனன் இது மாதிரி இதுவரைக்கும் நண்பனாக யாராக உறவினராக இருந்தா, இப்ப பக்தனாக மாறினா, பக்தனாக மாறிய பிறகும் அவருக்கு ஒரே குழப்பமா இருக்கு. இவ்வளவு பயங்கரமா இருக்கே இவருடைய விஸ்வரூபம். அடுத்து அர்ஜுனுடைய மனம் பயத்தினால ஒரே குழப்பமா இருக்கு. அவருடைய மனதை பேலன்ஸ்டா வைத்துக் கொள்ளவே முடியல. என்னால முடியாது, நீங்க எல்லா இடத்துலயும் பரவி இருக்கீங்க, நானும் எல்லாமே மிக அதிகமாக குழம்பி இருக்கேன் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றாரு. நாமும் என்ன பார்த்தோம்? இதுவரைக்கும் பகவானுடைய விஸ்வரூபத்தை பார்த்து அர்ஜுனன் மாதிரி நம்ம பார்த்தோம். அவன் நேரடியாக பார்த்தவன் அவனுக்கு பயமா இருந்துச்சு. நம்ம படிக்கிறோம், அது அவ்வளவு ஒரு என்னது பகவான் தான் அனைத்தும் அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிந்து கொண்டோம். அடுத்தது 26 திங்கட்கிழமை படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. திங்கட்கிழமை இன்னும் நல்லாவே இருக்கும். அர்ஜுனனுக்கும் பகவான் கிருஷ்ணருக்கும் இடையே நிறைய உரையாடலாம் இருக்கு. நம்ம திங்கட்கிழமை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாஞ்ச கல்பதாரபிய கிருபா சிந்துபிய பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அந்த கோடி வைஷ்ணவ கிரந்தைக்கு நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவுக்கு all glories to assembled devotees, all glories to assembled devotees. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare,
ஹரே ஹரே ராம ராம் ஹரே ராம் ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி.